தண்ணி வந்துச்சு மச்சான். 23 24 வருஷத்துல தண்ணி வராது. வெயிட் இவ்வளோ கெத்தாக பேசிகிட்டு இருக்கார்ல, அவர் எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் மாமனார் வந்து குளத்தூரில் இருக்கார். அங்கே பேஞ்ச மழையில் வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. ஸோ அவர் வந்து டயபெட்டிக்கு, காலில் புண்ணு இருக்கிறனால தண்ணியில் இருக்கக்கூடாது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணி தான் வாங்க அப்படின்ட்டு நான் கூட்டிகிட்டு வந்தேன். காரில் ஏறி உக்காந்துட்டோம். தெரு முனையில் போக வரும் முட்டியில் இருந்த தண்ணி இடுப்பளவாயிருச்சு. அங்கே போக போக ரொம்ப மோசமாயிருச்சு. ஆனால் அந்த தெருவை தாண்டின உடனே அவர் ஒரு பந்தா பண்ணார் பாருங்க. தண்ணி வந்துச்சு மச்சான். 23 24 வருஷத்துல தண்ணி வராது. அவ்வளோ தண்ணி வந்துச்சு. ரோடு போகுமாப்பா? ஆ ஆ ஆ